பிரைஸ் லார்ட். இந்த நாளிலும் ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாம். சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்துல நம்ம ஒரு வார்த்தை நம்ம பார்க்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று கர்த்தர் மோசேக்கு ஒரு கற்றுக் கொடுத்த ஒரு பாடத்தை இந்த நாட்களில் தியானித்து அதை முடிக்க போகிறோம். மோசே பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தபோது தன்னுடைய சுய பலத்தினால அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாவது விடுதலையாக்கி விடலாம் என்று நினைத்து அதை செயல்படுத்த விரும்பி ஒரு எகிப்தியனை எடுத்த உடனே அடித்து அவனை கொன்று அதை புதைத்து போட்டான் என்று பார்க்கிறோம். அது நிமித்தமாக அவன் முழுவதுமாய் தோல்வி அடைந்தவராய் மீதியான் தேசத்துக்கு ஓட வேண்டியதாயிற்று. அங்கே கர்த்தர் கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்றால், என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்பதே. கர்த்தர் அந்த மோசேயினுடைய கையில் உள்ள கோலை கீழே போட சொன்னார். அது பாம்பாய் நெளிந்தது. இது எதை காமிக்கிறது? மோசேயினுடைய சுய பலத்தை, அதாவது சுய ஞானத்தை, சுய அறிவை காட்டுகிறது. அவை எல்லாம் சர்ப்பமாகிய பிசாசின் வல்லமையால உண்டானது. சர்ப்பத்தின் தலையை நசுக்கின கர்த்தர் மோசேயிட்ட என்ன சொல்லுகிறார்? வாளை பிடிக்க சொல்லுகிறார். அதன் வாளை அவன் பிடித்த போது அந்த கோல் தேவனுடைய கோலாய் மாறிற்று. மோசே தன்னுடைய சுய பலத்தை சாராமல், பராக்கிரமத்தை சாராமல் அந்த ஆவியானவரை சார்ந்து கொண்ட போது கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன் என்று சொல்லுகிறார். மோசே பெரிய யுத்தங்கள் ஒண்ணுமே நடத்தல. கையில மேய்ப்பனின் கோலை பிடித்து கொண்டார். பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை நிலைக்கால்களில் பூசினார். ஒரு பெரிய விடுதலை அடைந்தார் என்று பார்க்கிறோம். அந்த எகிப்திலே ஒரு பெரிய விடுதலை உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது சிவந்த சமுத்திரம் ஒரு பெரிய பர்வதம் போல காட்சியளித்தது. எப்படி கடப்போம் என்று இஸ்ரவேலர்கள் பயந்தார்கள். பின்னாக பார்வோனுடைய முழு இராணுவமும் அவர்களை பின்தொடர்ந்து கொண்டே வந்தது. என்ன செய்வது? ஆவியானவராலே சிவந்த சமுத்திரம் இரண்டாய் பிளந்தது என்று பார்க்கிறோம். இஸ்ரவேலர்கள் சுகபத்திரமாய் கடந்தார்கள். ஆனால் கர்த்தர் பார்வோனையும் அவனுடைய சேனைகளையும் அந்த சிவந்த சமுத்திரத்திலே தள்ளி போட்டார். இதில் இஸ்ரவேலர்களோ இல்ல மோசேயோ செய்தது ஒன்றுமே இல்லை. எல்லாமே ஆவியினாலே நடந்தது என்று பார்க்கிறோம். இன்றும் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பர்வதம் போல ஏதோ ஒன்று காட்சியளிக்கிறதா? பெரிய பர்வதம் போல இருக்கிற போராட்டங்கள், ஒருவேளை சோதனைகள், எதிரிகளின் சூழ்ச்சிகள், ஒருவேளை பிள்ளையுடைய காரியங்கள், சூழ்நிலைகள் கூட ஒரு பெரிய பர்வதமாய் காட்சியளித்தாலும், எதுவாயிருந்தாலும் அதை ஆண்டவருக்கு நாம் 100க்கு 100 ஒப்பு கொடுத்து ஆவியானவரை சார்ந்து கொள்ளும் பொழுது அவருடைய வல்லமையினால், அவருடைய ஆவியினால நமக்கு முன்பாக எல்லாவற்றையும் முறியடிக்க அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். எந்த பெரிய பர்வதம் போல எது நமக்கு எதிராய் காட்சியளித்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய வல்லமையினால அவர் நமக்கு முறியடித்து நமக்கு ஒரு ஜெயத்தையோ தர அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த வசனத்தின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.